அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பேராசை கொண்டு கற்பனையா கட்டிய மனக்கோட்டை எவ்வாறு உள்ளதையும் கருத்தினை அந்த சோமசுந்தர புலவன் பல்லக்கொடி பாட கூறுகிறது. Kaya
உலகின் எல்லா பாகங்களுக்கும் ஓடினோம் ஓடினோம். பூவும் நடக்குது பிஞ்சும் நடக்குது போகும் இடம் தெரியாமல் சாகும் வயதினில் வேறும் நடக்குது தங்கும் இடம் தெரியாமல் பூவும் நடக்குது பிஞ்சும் நடக்குது போகும் இடம் தெரியாமல் சாகும் வயதினில் வேறும் நடக்குது தங்கும் இடம் தெரியாமல் தங்கும் இடம் தெரியாமல். இவ்வாறு சொந்த மண்ணில் வாழ முடியாது வேறு நாடுகளில் நாம் புகுந்து வாழும் பொழுது நாம் வாழும் அந்த நாட்டை புலம்பெயர் மண் என்று கூறுவோம். ஓஹோ, இதுதான் புலம்பெயர் மண் என்று டெஃபினேஷன் எப்போ விளங்குது? நல்லா விளங்குது. ஈழ நாட்டிலிருந்து கல்வி நோக்கியும் பொருண்மையம் நோக்கியும் போர் சூழலாலும் மக்கள் புலம்பெயர்ந்து உலகின் பல்வேறு நாடுகளில் பல்வேறுபட்ட மொழி கலாச்சாரம் சார்ந்த சூழலில் வாழ்கிறார்கள். ஆனால் நாங்கள் எங்கு வாழ்ந்தாலும் தமிழராக வாழ வேண்டும். அதைத்தானே சொல்ல வாரியால்? ஆடு வெட்ட முதல் தலையை தாண்டு நிக்கிற மாதிரி இது என்ன அவசரம்? கொஞ்சம் பொறு, தலைவர் சொல்லுவார் தானே. ஆடு தலை வெட்டுற வயது கொலவரி. ஆம், நாம் எங்கு வாழ்ந்தாலும் தமிழராக தமிழ் பண்பாட்டை பேணுபவர்களாக தமிழ் இனம் உலகில் இருந்து மறைந்து விடாது நிலை நிறுத்துபவர்களாக வாழ வேண்டும். தமிழர் பண்பாடா? அப்படி என்றா? பண்பாடு என்பது ஒரு இனத்தின் உள்ளத்தினின்றும் வெளிப்படும் இயல்புகள். இப்பண்பாடு சொல்லாலும் செயலாலும் வெளிப்படும். எனக்கு தெரியும் தமிழர் பண்பாட்டில் தலை சிறந்தது மானம். அது மட்டுமல்ல, வீரமும் எங்கள் பண்பாடு தான். இல்லை என்று வந்தவருக்கு இல்லை என்று சொல்லாமல் அள்ளி கொடுப்பதும் எங்கள் பண்பாடு அல்லவா? இவர் கிள்ளியை கொடுக்காதவர் அள்ளி கொடுப்பதை பற்றி கதைக்கிறார், கேளுங்கோ. ஆம், மானம், வீரம், கொடை, ஒழுக்கம், விருந்தோம்பல், பகிர்ந்துண்ணல், பொய் பேசாமல், பெரியோரை மதித்தல், பிறருக்கு உதவுதல், இவையெல்லாம் தமிழரது பண்பாடுதான். பல் பண்பாட்டு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மற்றைய இனங்களின் பண்பாட்டை நாம் மதிப்போம். தமிழர் பண்பாட்டை போற்றுவோம், பின்பற்றுவோம், நிலை நிறுத்துவோம். ஈழத்தமிழ் மக்கள் நாங்கள் ஒன்று கூடுவோம், என்றும் இன்பம் பொங்கிடவே சேர்ந்து வாழுவோம். ஆமா, ஈழத்தமிழ் மக்கள் நாங்கள் ஒன்று கூடுவோம், என்றும் இன்பம் பொங்கிடவே சேர்ந்து வாழுவோம். உண்மை நேர்மை மானம் வீரம் என்று போற்றுவோம், உயர்ந்த தமிழ் பண்பாட்டை உலகில் இருத்துவோம். So nice.